Perfect. Hello bros and sis, welcome to Rules Drawing. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம கடைசியாக வீடியோ போட்டு ஏன் இத்தனை நாள் வீடியோவே போடல அப்படின்னு சொல்லி நீங்கள் மூளையை போட்டு கசக்கி குழம்பி யோசிச்சுருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல யோசிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம கடைசி வீடியோ போட்டு 127 நாள் 21 மணி நேரம் ஆயிடுச்சு, அதாவது 4 மாதம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வீடியோ போடாமல் இருந்தேன்னா நாடு தாங்கன்னு சொல்லிட்டு உடலில் இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்பி தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு வீடியோ எடுத்து அதை வேறு எடிட்டிங் பண்ணிவிட்டு வாய்ஸ் அவரும் கொடுத்து உக்காந்துட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ரீஎன்ட்ரி ஆகிறோம். இத்தனை நாள் ஏன்டா வீடியோ போடல அப்படின்னா நீங்கள் எனக்கு கேட்காதீங்க. அது ஒரு பர்சனல் ரீசன் காரணமாக போட முடியாமல் போயிடுச்சு. அதெல்லாம் விட்டுருவோம். இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே திடீர்னு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, கிட்டத்தட்ட 4 மாதம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்க்கணுமே, கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும். நம்ம பழைய மாதிரி வெறும் வீடியோ எடுத்து அதை ஸ்பீட் பண்ணி ஒரு சாங் மட்டும் ஆட் பண்ணி அப்படியே போயிடக்கூடாது. அதுக்கு மேலே எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சதுக்கப்புறம் தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் டிஜி கேமிங் ஒருத்தர் கேட்டிருந்தார் கமெண்டில், ப்ரோ இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி நாமளும் ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது தான் இந்த வாய்ஸ் ஓவர் மெத்தடும். புதுசாக பண்ணுறதுனால எனக்கும் பிடிச்சிருக்கு இந்த இது பண்ணுறதுக்கும். ஆனால் என்ன டைம் தான் ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே இருக்குது. அதனால் இனிமேல் வாய்ஸ் ஓவர் கொடுத்தும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலையோ லைக் அழுத்திவிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சீனரி பிக்சர் தான் ட்ரா பண்ண போகிறோம். நமக்கு எப்போவுமே அது ஒன்று தான் ஈஸியாக வந்துடும் கையில் ஈஸியாக, அதனால் அதுவே ட்ரா பண்ணுறோம். ஆனால் ஃபேஸ் எல்லாம் ஒரே சொன்னிங்கன்னா அது ரொம்பவே கஷ்டம். அது என்ன சொல்கிறது, எப்படி வரைவேன் ஆனால் அவ்வளோவா நல்லாயிருக்கும் தத்துவமாக இருக்கும் அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்த்துக்கூடாது. அது சீனரி பிக்சர் ஓரளவுக்கு, ஏன்னா ரொம்பலாம் வரைவேன்னு ஒத்துக்க முடியாது இல்லையா, உண்மையாக சொல்லி தான் ஆகணும் கோபால். ஓரளவுக்கு வரைவேன். அது மாதிரி சீனரி பிக்சர்னால் எனக்கு ஈஸியாக வந்துடும். அதனால அதுவே கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். நான் கூடி சீக்கிரமாகவே ஃபேஸு இந்த மாதிரி ஆக்டர் ஃபேஸ் அது மாதிரி வரைய ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நிறையா ஆக்டர் ஃபேஸ் அந்த மாதிரிலாம் நான் போட்டிருப்பேன். ஆனால் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரித்து உங்கள் வயிறு வெடிக்கிற அளவுக்கு சிரிப்பீங்க. அது வேறு விஷயம், ஓகேவா? அதனால் நீங்கள் அதை போட்டு அப்புறமேட்டுக்கு ஏமாந்துடக்கூடாது. ஏன்டா நீ ஏற்கனவே போட்டுக்காமலாம் எனக்கு கேட்கக்கூடாது, அது நல்லா இருக்காது, எனக்கே தெரியும் நல்லா இருக்காதுன்னு. வேறு வழி இல்லையே, வந்துட்டோம் வீடியோவும் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அதை போட்டது. இனிமேல் இந்த மாதிரி போடுவோம். அட் டைம் நான் ஃபேஸ் போடுற மாதிரி இருந்தாலும் நல்லா அழகாக இருந்தால் மட்டும் போகிறேன். ஏன்னா பார்த்துட்டு நாளைக்கு நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு என்ன மேலே பழைய போட்டுருக்கூட பார்த்திக்கலாம், அதுக்கோசமே இது பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த சீனரி ஸ்டில் தான் வரையலாம் இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கூகுள்லேருந்து தேடி எடுத்திங்கனால உங்களுக்கு எல்லாமே கிடச்சிடும். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் பார்க்குது. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுலாம் ஆஸ்கர் அவார்டு கொடுத்தாலும் தப்பு இல்லைன்னு தோணுது. அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. நானும் ஒத்துக்கிறேன். என்ன பண்ணுறது, கொடுத்தானே ஆகணும். ஒருத்தர் கேட்டார், நமக்கிட்ட சப்ஸ்கிரைபர் எதாவது கேட்குறதே பெரிய விஷயம். அது கேட்டதை நம்ம கொடுக்காமல் இருந்தோம்னா என்ன நம்ம ஒரு என்ன சொல்கிறது, என்ன நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் கேட்டது கொடுக்கணும்ல, அதான் நம்ம பழக்கம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த ட்ரீஸ் எல்லாம் எப்படி வரையிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். சும்மா 4 கோடு 4 இழுத்து விட்டிங்கன்னா ட்ரீ வந்துடும், அவ்வளோதான். நானும் அப்படி தான் போட்டுக்கிறேன். இந்த இமேஜ் பார்த்திங்கன்னா நான் கூகுள்லேருந்து தான் எடுத்தேன். ஆனால் மோஸ்ட்லி நான் சீனரி பிக்சர் வரைஞ்சனாலே அது என்னோடய க்ரியேஷனாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா அதில் ஒரு வீடு 4 மரம் 1 மலை அளவு தான் இருக்கும். அதுவே எங்கேயாவது இடத்த மாற்றி வச்சு எனக்கு பழகிடுச்சு. அதனால் அதுவும் நல்லா வரும். ஆனால் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா வரைஞ்சோன்னு ஏன்டா இந்த மலையை தவிர உனக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க. அது வேறு விஷயம். ஒரு இமேஜ் பார்த்திங்கன்னா எப்போவுமே பிக்சர் வரைக்கும் முன்னாடி 4 பக்கம் டேப் போட்டு வரைங்க. அதாவது நார்மலாக ஒரு பேப்பரில் வரையிருப்ப அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ஷார்ட்டு அந்த மாதிரி வரையிருப்ப நீங்கள் கோடு போட்டு பிக்சர் வரைக்கும் பதிலாக சைடில் டேப் போட்டு வந்தீங்கன்னா அவுட்புட் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஏன்னா எல்லாமே வரைஞ்சி முடிச்சக்கப்புறமே டேப் எடுக்கிறப்ப அந்த ஃபினிஷிங் டச்சு ஓரளவுக்கு நல்லாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரீஸ்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரீஸ் போடுறப்ப பின்னாடி, அதாவது இப்போ ரோடு இருக்குது, ரோட்டுக்கு பின்னாடி நீங்கள் அந்த ட்ரீஸ் போடுறீங்கன்னா அப்போ ஒரே ஒரு ட்ரீ மட்டும் ரோட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருசாக போடுங்க. அதாவது இமேஜில் அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி தெரியணும். ஏன்னா அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரீ மட்டும் பக்கத்தில் இருக்கிறனால அது கொஞ்சம் பெருசாக தெரியணும். அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். அப்படி தான் போடணும் அப்படிலாம் அவசியம் இல்லை, போட்டால் நல்லாயிருக்கும். அதான் நான் சொல்ல வரேன். நான் சொல்ல வர கருத்து மீது தான்.
அப்புறமேட்டுக்கு ஒரு இமேஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே வாங்க, இல்லை அப்படின்னா கீழேருந்து மேலே போங்க. அதாவது இடையில ஒரு பக்கத்துக்கு கலர் அடிச்சு விட்டு மேலே போய் கலர் அடிக்கிறது, அப்புறமேட்டு கீழே வருது அப்படிலாம் வராதிங்க. கரெக்டாக அரேஞ்ச் வைஸாக வாங்க. ஒன்று மேலேருந்து கலர் அடிச்சிட்டே வாங்க, இல்லை கீழேருந்து கலர் அடிச்சிட்டே போங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் விட்டு போகிறப்ப 2 கலர் மெர்ஜ் ஆகி வேறு மாதிரி பிக்சர் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பின்னாடிக்கிறது, அதாவது இமேஜ் பேக்கில், அதாவது லாங்கில் இருக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு கலர் அடிங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு அடுத்தடி கலர் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு அப்புறமேட்டு கலர் பண்ணுங்க. அப்படி கலர் பண்ணிட்டு வர்றப்ப ஓரளவுக்கு 2 இமேஜுக்கும் டிஃப்ரெண்டேட் பண்ணி உங்களால் காட்ட முடியும். ப்ரெசன்டேஷனும் ஓரளவுக்கு நீட்டாகவே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மவுண்டன், இதுவே நான் ஃபஸ்ட்டு ட்ரீயை வந்துவிட்டு மவுண்டன் வந்துருந்துங்களே, அந்த ட்ரீக்கான கேப்புக்குள்ளே கொண்டு போய் நான் அந்த கலர்லாம் நுணுக்கமாக பார்த்து அடிக்க வேண்டியதாக இருந்திருக்கும். அது ரொம்பவே இதுவே நான் இந்த மவுண்டன் ஃபஸ்ட் போட்டதுனால அதுக்கு முன்னாடி தான் ட்ரீ இருக்குது. அதனால் நான் ட்ரீ எப்படி வேணால் போடலாம், மவுண்டன் எந்த ஷேப்பில் வேணால் மாற்றி வர முடியும். அதனால சொல்கிறேன், ஃபஸ்ட்டு பேக் சைடில் இருக்கிற இமேஜை நல்லா பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரண்ட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு வாங்க. கிட்டத்தட்ட நம்ம எப்படியோ பாதி இமேஜை முடித்து கடந்து வந்துட்டோம். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ, அப்புறமேட்டு கிராஸு, அப்புறம் இந்த கீழே இருக்கிற புஷஸ், இதுக்கெல்லாம் மோஸ்ட்லி 3 க்ரீன் யூஸ் பண்ணுவேன். கண்டினியூஸாக ரிப்பீட்டடாக அதவே யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அது ஏன் தெரியாதே, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன், அப்புறம் டீப் க்ரீன், அப்புறமேட்டு ஆயில் க்ரீன், இந்த 3 க்ரீன் ரிப்பீட்டடாக நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும், எனக்கு பிடிச்சிருக்குது, அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். அப்புறமேட்டுக்கு மோஸ்ட்லி நான் லைட் க்ரீனு புஷஸ்க்கு ட்ரீ அந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே யூஸ் பண்ணாலுமே அதுக்கு பதிலாக தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எல்லோ போட்டுருவேன். எல்லோ ஏன்டா எடுத்தோடனே கிராஸுக்கு அடிக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, மங்களகரமாக இருக்கும்னா மஞ்சள் ஆரம்பி அப்படின்னா டைலாக் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கோசம் தான் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு புழுவை விரும்புகிறேன். ஓகேவா? அப்படிலாம் நான் சொல்ல விரும்பல. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, நான் க்ரீனை அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோ எடுத்து அடிச்சேன்னா, அப்போ நான் எல்லோ இருக்குது ஆயில் பேஸ்ட்டில் அந்த க்ரீனும் சேர்த்து ஒட்டி அது க்ரீனாகவே மாறி நான் திரும்ப இன்னொரு இடத்துல ஒயிட்டில் அடிக்கணுன்னாலும் அதே க்ரீன் தான் வருமே தவிர எல்லோ வராது. அதுக்கோசம் தான் நான் இப்படி பண்ணுறது. அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு லைட் கலர்ஸ் அடிச்சுட்டு அதுமாதிரி டார்க் கலர் போகலாம். இதுவே பிளாக் அடிச்சுட்டு அந்த இடத்துல எல்லோ அடிக்கிற டைப்னு வைங்களேன், எல்லோ இருக்கிற ஆயில் பேஸ்ட்டிலும் பிளாக்காகவே மாறிடும். அதனாலேயே நான் ஃபஸ்ட்டு எல்லோ அடிச்சுட்டு அப்புறமேட்டுக்க மற்ற கலர் பார்த்துப்பேன். இன்னும் ட்ரீ ஒன்று, அப்புறம் வானம் ஒன்று, அதுமாதிரி நடக்கிறதுக்கான பாதை, அது இந்த 3க்கு மட்டும் கலர் கூட்டி முடிச்சோம்னா இந்த வீடியோ இதோட முடிந்துவிடும். அதுக்குள்ளே உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போய் டைப் அடித்து எனக்காக அனுப்பிச்சுடுங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க எனக்கு தெரியும்னா அந்த கமெண்ட் செக்ஷன் ஒன்று தான் நமக்கான கம்யூனிகேஷனாக இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நான் ஒரு 5 லைக் எதிர்பார்க்குறேன், ஓவராக இல்லை. ஏன்னா இருக்கிறதே 96 பேர், அதில் வீடியோ பார்க்குறது எப்படியும் 30 பேர் தான் பார்ப்பீங்க. அதில் ஒரு 5 லைக் கூட வரலன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ண வீடியோவுக்கு 5 லைக் கூட இல்லையா அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் நீங்கள் லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் எழுதி விட்ருங்க. இன்னும் 4 பேர் தான், 4 பேர் சேர்ந்துட்டோம்னா 100 பேர் கொண்ட சேனல் ஆகிவிடும். 100 பேர்த்துக்கெலாம் சந்தோஷப்படலாமா அப்படின்னு வச்சா எனக்கு அதுவே ஜாஸ்தின்னு தான் தோணுது. இதெல்லாம் ஜாஸ்தின்னு நினச்சா அப்புறம் எப்படி நம்ம 1000 தொடுறது? அதனால் எப்படியா நம்ம கொஞ்சமாக கொண்டு போய் 1000 தொடுறோம், தொட்டே தீரணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ட்ரீயை நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம், அதாவது கலர் பண்ணி முடிக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கை, அப்புறம் நடக்கிறதுக்கான வழி, இந்த 2 பிளேஸ் தான் இருக்குது. அதாவது இந்த 2 இடத்துல இன்னும் கலர் அடிக்காமல் இருக்குது, அதான் சொல்லுவேன். அந்த 2 இடத்துக்கு கலர் அடித்து விட்டால் இந்த வீடியோ இது முடிந்துவிடும். உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறது பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ட்ராயிங், அதை இப்போ நான் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, வரைஞ்சிருக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ட்ராயிங்கும் பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற கமெண்ட் வச்சு தான் அடுத்தவங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது உண்மையுமே கஷ்டமாக தான்ப்பா இருக்குது. எப்போ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே, அடுத்த டைம் நான் சலிக்காமல் கண்டிப்பாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணுவேன். அதுக்கு முழு கேரண்டி நான் தரேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் அமுக்கி விட்டுட்டு அப்படியே இந்த வீடியோ பார்க்கும்போது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்படியே இந்த இயற்கையை ரசிக்கிட்டே இருங்க. நான் பிட்வீன் கேப்பில் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். இயற்கைன்னு சொன்னது என்னோடய ட்ராயிங்கை தான், நானும் பெருமையை சொல்லக்கூடாது இல்லையா, இருந்தாலும் சொல்லிக்கிறேன். இயற்கை தான், என்னை இயற்கை கற்று தான் வந்து கொண்டு இருக்கிறேன். அதனால முக்கியமான ஒரு இடத்துக்கு போய்ட்டு வரேன், வேறு எங்கேயும் இல்லை, தண்ணி குடிக்க போயிட்டு வரேன். ஓகேவா? தண்ணி குடிச்சிட்டு வந்து மற்ற பேசுகிறேன். ஏன்னா இதுக்கு மேலே பேசுனா தொண்டை தண்ணி வற்றி போயிடும். ஒரு 2 மினிட் நீங்கள் போய் அதை பார்த்துருங்க, நான் அந்த கேப்பில் போய் தண்ணியை குடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகே.
அப்பாடி எப்படியோ தண்ணியை குடிச்சு முடிச்சு வந்தாச்சு. நான் வரக்குள்ளே இத்தனை முடிச்சேன். நான் என்னாலே முடியவில்லை, ஆனால் இதுதான் உண்மை என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் டச் கொடுப்பேன். அது இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அது என்ன, கொஞ்சம் கிராஸஸ் நல்லா தெரியறதுக்கோசம் அங்கங்கே லைட்டாக ஒரு கோடாக போட்டுருவேன், சின்ன சின்ன கோடாக போட்டுருவேன். அவ்வளோதான். அதை நீங்கள் லைட்டாக போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா லுக் கிடைக்கும், அதனால தான் போடுறது. இப்போ ஃபைனல் டச் கொடுக்குறதுக்கோசம் அந்த மவுண்டன்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் ஏற்றி கொடுப்போம் இல்லையா. இது இப்போ ஸ்கை. அப்பாடி எப்படியோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஸ்கை மேலே கையை வச்சாச்சு. இன்னும் எப்படியோ இதை முடிச்சிடலாம். இதை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஜாலியாக உங்கள் வேலையை பாருங்கள். அதனால தான் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தான் போவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சொல்கிறது தான் இப்போவும் சொல்லிக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அப்புறமேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா எப்படியும் நம்ம இன்னும் 4 சப்ஸ்கிரைப் வந்தாலும் 100 தொட்டுருவோம். அதுக்கோசமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அண்ட் லாஸ்ட்டாக தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை டியர் ப்ரோஸ் அண்ட் சிஸ். And this is from Rules Drawing.